என்னை 10 மாதங்கள் கருவறையில் சுமந்தவள் என் தாய் என்றால், என் தாயையும் சேர்த்து என்னையும் தன் நெஞ்சிலே சுமந்தவர் என் அப்பா. தாயை இழக்கும் போது பாசத்தையும், தந்தையை இழக்கும் போது பாதுகாப்பையும் இழந்து விடுகிறோம். அம்மா செல்லமா, அப்பா செல்லமா என கேட்கும் ஏதாவது ஒரு தருணத்தில் சொல்லி இருக்கலாம், நான் அப்பா செல்லவென. அன்று நானும் சொல்லவில்லை, இருந்து என் அப்பாவும் கோபித்துக் கொள்வதில்லை. காரணம், விட்டுக் கொடுப்பதை கற்றுக் கொடுப்பவர் என் தகப்பன். கடவுள் கொடுத்த வரம் கிடைக்கவில்லை எனக்கு, கடவுளை கிடைத்தார் வரமாக. உன்னை என்னுடைய வயிற்றில் சுமக்கவில்லை, அதனால் என் நெஞ்சில் சுமந்து தீர்த்து கொள்கிறேன் என் பாசத்தை என்ற வரிகளுக்கு சொந்தமானவர் என்னுடைய அப்பா. தான் தடுமாறி விழுந்த இடங்களில் தவறு கூட மகன் விழக்கூடாது என நினைப்பவர் என்னுடைய அப்பா. உன் அன்பை தோற்கடிக்கும் மற்றொரு அன்பை உலகில் யாரும் தரப்போவதில்லை உன்னை தவிர. அம்மா என்றால் அன்பு என்கிறோம், ஆனால் வெளிக்காட்டிக் கொள்ளாத அப்பாக்களின் அன்பும் மிகுந்த ஆழமானதுதான். அவர்களின் பாசமும் ஈரமானதுதான். அம்மாவின் பாசம் கருணையில் தெரியும், அப்பாவின் பாசம் அவரது கடமையில் புரியும். மகனின் முதல் கதாநாயகன், முதல் வில்லன் அப்பா. சொந்த காலி நிற்கும் பொழுதுதான் தெரிகிறது நம்மை இத்தனை நாள் சுமந்தவருக்கு எப்படி வலித்திருக்கும் என்று. பிள்ளைகளின் ஆசையை நிறைவேற்றுவது ஒரு புறம் இருந்தாலும், தான் அனுபவித்த கஷ்டங்களை தனது பிள்ளைகள் ஒருபோதும் அனுபவிக்க கூடாது என்று நினைப்பது